வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இது நம்ம கேள்விப்பட்ட ஒரு பழமொழிதான். அதனாலதான் நம்ம வாழும்போது கூடிய மட்டும் எல்லா ஜீவராசிகளையும் துன்புறுத்தாம அன்பு செலுத்தணும். இததான் நம்ம மகாபாரத காவியமும் உணர்த்தது. 100 பிள்ளைகளை பெற்றும் அதுல ஒருத்தர் கூட மிஞ்சாம மரணம் அடைய என்ன காரணம் அப்படின்னு திருதராஷ்டிரன் கிருஷ்ணர் கிட்ட வேதனையோட கேட்ட கேள்விக்கு கிருஷ்ணர் ஒரு பதில் சொன்னாரு. அந்த பதில் ரொம்பவே ஆச்சரியமானது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க காணொளிக்குள்ள போகலாம். செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது ஏவியனின் கதை போமா. மனிதனுடைய பிறப்பு எந்த அடிப்படையில இருக்கு தெரியுமா? முற்பிறவியில மனிதன் அவன் செஞ்ச பாவ புண்ணியங்கள், அது மட்டும் இல்லாம அவருடைய முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள், இந்த அடிப்படையில தான் மனிதனுடைய பிறப்பு இருக்கு. அதாவது முற்பிறவியில அதிகமான புண்ணியங்களும் தான தர்மங்களும் செஞ்சிருந்தா மறுபிறவியில நல்ல ஆத்மாவா பிறப்பாங்க. அப்படி இல்லாம முற்பிறவியில மத்தவங்களை கொடுமைப்படுத்தி நம்பிக்கை துரோகம், மோசடி செஞ்சு சொத்து சேர்க்கறது இதெல்லாம் பண்ணிருந்தா இந்த பிறவியில மத்தவங்க அவங்களுக்கு அதே மாதிரியான துரோகத்தையும் கொடுமையும் செய்வாங்க. அதே மாதிரிதான் முற்பிறவியில ஒருவர் தனக்கு தெரியாம யாருக்காவது, அப்படி இல்லைன்னா எந்த ஜீவராசிக்காவது கொடுமை செஞ்சிருந்தாலும் சரி, மறுபிறவியில அவருக்கு நிச்சயம் அதுக்கான தண்டனை கிடைச்சே தீரும் அப்படின்றதுதான் நம்மளுடைய வேதங்கள்லயும் புராணங்கள்லயும் இருக்கு. குருஷேத்திர போர்ல கிருஷ்ணருடைய கருணையால பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதே போர்ல துரியோதனன் தலைமையில உள்ள கௌரவர்கள் தோற்றதோட மட்டுமில்லாம துரியோதனனும் அவருடைய 99 சகோதரர்களையும் மரணத்தை தழுவிட்டாங்க. கடைசியில கௌரவர்கள்ல மிஞ்சினது திருதராஷ்டிரனும் காந்தாரி மட்டும்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் திருதராஷ்டிரன் கிருஷ்ணரை சந்திக்கிறாரு. கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாரு, கிருஷ்ணா, கண்களிலிருந்து பார்வை இல்லாம நான் பிறந்தேன். துரியோதனன் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 100 குழந்தைகளுக்கு தந்தையா இருந்து ஒரு நாட்டோட மன்னனா என்னுடைய மக்களுக்கு நல்லதையே செஞ்சு நல்லாட்சி நடத்தினேன். அப்படி இருந்தும் என்னுடைய 100 பிள்ளைகள்ல ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாம எல்லாரும் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நான் முற்பிறவில அப்படி என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு ரொம்பவே வேதனையோட கேட்டாரு. திருதராஷ்டிரன் அப்படி கேட்கவும் கிருஷ்ணர் லேசா சிரிச்சுட்டே திருதராஷ்டிரனை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். நீதி நெறி தவறாம மக்களுடைய குணநலன்களை தெரிஞ்சு ஒரு நாட்டை ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த மன்னருடைய அரண்மனையில ஒரு சமையல்காரர் இருந்தான். அவனுடைய கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கும். அவன் சமைக்கிற உணவு வகைகளை மன்னர் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாரு. நிறைய உணவு வகைகளை மன்னருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு பரிமாறுறதுல அவனுக்கு நிகர் அந்த நாட்டிலேயே யாரும் கிடையாது. அந்த இருமாப்புல மன்னருடைய மனசுல நிரந்தரமா இடம் பிடிச்சு ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்த நாட்டுல பெரிய செல்வந்தராகணும் அப்படின்னு பேராசைப்பட்டான் அந்த சமயக்காரன். உடனே அந்த பேராசையால ஒரு நாள் விபரீத முயற்சியில இறங்கிட்டான். அது என்னன்னா, அரண்மனையோட அந்த புறத்து குளத்துல மன்னர் ரொம்ப ஆசையா அதிக அளவுல அன்னப்பறவைகளை வளர்த்துட்டு வந்தாரு. ஒரு நாள் சமயக்காரன் என்ன பண்ணா தெரியுமா, அந்த அன்னப்பறவையோட குஞ்சுகள்ல ஒரே ஒரு அன்னப்பறவை குஞ்சை மட்டும் எடுத்து யாருக்குமே தெரியாம கொன்னு சமைச்சு மன்னருக்கு பரிமாறினான். மன்னரும் அந்த உணவு எந்த மாதிரியானதுன்னு தெரியாமையே ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாரு. மன்னருக்கு அந்த ருசி ரொம்பவே பிடிச்சிருச்சு. சமயக்காரன்ட்ட சொல்றாரு, தினமும் எனக்கு இதே உணவு தான் வேணும் அப்படின்னு கேட்டு அடம் பிடிச்சாரு. சமயக்காரனும் மன்னனுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தினமும் ஒரு அன்னப்பறவை குஞ்ச கொன்னு மன்னருக்கு சமைச்சு போட்டான். கிருஷ்ணர் இந்த கதையை இதோட நிறுத்திட்டு கேக்குறாரு, திருதராஷ்டிரா, இதுல மன்னருடைய மனசுல இடம் பிடிக்க நினைச்ச அன்னப்பறவையோட குஞ்ச கொன்ன மன்னருக்கு பரிமாறிய சமயக்காரன் குற்றவாளியா, இல்ல கண்ணிருந்தும் குருடனா அந்த உணவை பற்றிய விவரம் தெரியாம அந்த உணவை ருசிச்சு சாப்பிட்ட மன்னர் குற்றவாளியா அப்படின்னு கேட்டாரு. உடனே திருதராஷ்டிரன் சொல்றாரு, இதுல என்ன சந்தேகம்? தான் என்ன உணவு சாப்பிடுறோன்னே தெரியாம ருசிச்சு சாப்பிட்டு அதையே தினமும் சமைச்சு பரிமாறணும்னு கட்டளையிட்டாரு இல்லையா, அந்த மன்னர் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னாரு. இந்த பதில கேட்டோனே கிருஷ்ணர் சொல்றாரு, திருதராஷ்டிரா, நீ நீதி நெறி தவறாதவன்னு நிரூபிச்சுட்ட. அதனாலதான் உனக்கு சிறந்த மனைவியும் அழகான சிறந்த 100 குழந்தைகளும் கிடைச்சாங்க. ஆனா நீ குருடனா பிறந்து
பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்க. உன்னுடைய 100 வாரிசுகளையும் போர்ல இழந்துட்ட. அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உணவை பற்றி தெரியாம கண்ணிருந்தும் குருடனா இருந்து அந்த அன்னப்பறவை குஞ்ச சாப்பிட சொன்ன மன்னன் யார் தெரியுமா? முற்பிறவியில அந்த மன்னனா இருந்தது நீதான் அப்படின்னு சொன்னாரு. கண்ணிருந்தும் முற்பிறவியில என்ன உணவனே தெரியாம நீ சாப்பிட்ட இல்லையா? அதுக்காக தான் இந்த பிறவியில நீ குருடனா பிறந்திருக்க. இறந்து போன தன்னுடைய குஞ்சுகளை நினைச்சு அந்த தாய் பறவை எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். தாயான அந்த அன்னப்பறவைக்கு ஏற்பட்ட வேதனைய நீயும் படணும் அப்படின்றதுக்காக தான் உனக்கு 100 குழந்தைகள் பிறந்துச்சு. ஆனாலும் அவங்கள குருஷேத்திர போர்ல பறி கொடுத்து இப்போ குழந்தைகளை பறி கொடுத்த துக்கத்துல பிதற்றிட்டு இருக்க பாத்தியா? இப்ப புரியுதா நீ என்ன பாவம் செஞ்சன்னு? முற்பிறவில செஞ்ச பாவத்தோட பிரதிபலனாதான் இந்த பிறவில நீ அனுபவிச்சிட்டு இருக்க அப்படின்னு பதில் அளிச்சு. இத கேட்டோடனே திருதராஷ்டிரன் சொல்றாரு, முற்பிறவில கண்ணிருந்தும் என்ன அறியாம நான் செஞ்ச பாவத்துக்காக இந்த பிறவில குருடனா பிறந்தது மட்டும் இல்லாம என்னுடைய 100 குழந்தைகளையும் பறி கொடுத்துட்டு நிக்கிறேனே அப்படின்னு அழுது புலம்புனாரு. இததான் திருவள்ளுவர் இன்னும் ஒரு படி முன்னாடி போய் சொல்லியிருக்கிறாரு. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது முற்பகல்ல செய்யற துன்பம் பிற்பகல்லையே தனக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாத்தீங்களா, முற்பிறவியில திருதராஷ்டிரன் தெரியாம செஞ்ச தவறுக்காக மறுபிறவியில எவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு பாத்தீங்களா? அதனால நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் இந்த பிறவியில மத்தவங்களை ஏமாத்தாம, துரோகம் செய்யாம, தான தர்மங்களை செஞ்சுட்டு இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்வோம். மறுபிறவின்னு ஒண்ணு இருந்தா அதுல நல்ல ஒரு பிறவி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இத்துடன் இந்த கதை இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.